அதிகாரம் 18. அரசரின் வெற்றி பாடல். என் ஆற்றலாகிய ஆண்டவரே, உம்மிடம் நான் அன்பு கூறுகின்றேன். ஆண்டவர் என் கற்பாரை, என் கேடயம், என் மீட்பர், என் இறைவன், நான் புகலிடம் தேடும் மலை அவரே. என் கேடயம், எனக்கு மீட்பளிக்கும் வல்லமை, என் அரணும் அவரே. போற்றுதற்குரிய ஆண்டவரை நோக்கி நான் மன்றாடினேன். என் எதிரிகளிடமிருந்து நான் மீட்கப்பட்டேன். சாவின் தலைகள் என்னை பிணைத்து கொண்டன. அழிவின் சுழல்கள் என்னை மூழ்கடித்தன. பாதாள கயிறுகள் என்னை சுற்றி இருக்கின. சாவின் கண்ணிகள் என்னை சிக்க வைத்தன. என் நெருக்கடி வேளையில் ஆண்டவரிடம் நான் மன்றாடினேன். என் கடவுளை நோக்கி நான் கதறினேன். தமது கோவிலினின்று அவர் என் குரலை கேட்டார். அவர் செவிகளுக்கு என் கதறல் எட்டியது. மண்ணுலகம் அப்பொழுது அசைந்து அதிர்ந்தது. மலைகளின் அடித்தளங்கள் கிடுகிடுத்தன. அவர் தம் கடும் சினத்தால் அவை நடுநடுங்கின. அவரது நாசியினின்று புகை கிளம்பிற்று. அவரது வாயினின்று எரித்தளிக்கும் தீ மூண்டது. அவரிடமிருந்து நெருப்பு கனல் வெளிப்பட்டது. வானங்களை தாழ்த்தி அவர் கீழிறங்கி வந்தார். கார்முகில் அவரது காலடியில் இருந்தது. கெருபு மீது அவர் ஏறி பறந்து வந்தார். காற்றை இறக்கைகளாக கொண்டு விரைந்து வந்தார். காரிருளை தமக்கு அவர் மூடு திரையாக்கி கொண்டார். நீர் கொண்ட முகிலை தமக்கு அவர் கூடாரமாக்கிக் கொண்டார். அவரிடம் ஒளிர்ந்த பேரொளியில் கல்மழையையும் நெருப்பு கணலையும் மேகங்கள் பொழிந்தன. ஆண்டவர் வானங்களில் இடியென முழங்கினார். கல்மழை, நெருப்பு கணல் ஆகியவற்றின் நடுவே உன்னதர் தம் குரலை அதிர செய்தார். தம் அம்புகளை எய்து அவர்களை சிதறடித்தார். பெரும் மின்னல்களை தெரித்து அவர்களை கலங்கடித்தார். ஆண்டவரே, உமது கடிந்துரையாலும் மூச்சு காற்றின் வலிமையாலும் நீர்த்திரளின் அடிப்பரப்பு தென்பட்டது. நில உலகின் அடித்தளம் காணப்பட்டது. உயரத்தினின்று என்னை அவர் எட்டி பிடித்து கொண்டார். வெள்ளப்பெருக்கினின்று என்னை அவர் காப்பாற்றினார். என் வலிமை மிகு எதிரியிடமிருந்து அவர் என்னை விடுவித்தார். ஆற்றல் மிகு பகைவரிடமிருந்து அவர் என்னை பாதுகாத்தார். எனக்கு இடுக்கண் வந்த நாளில் அவர்கள் என்னை எதிர்த்தார்கள். ஆண்டவரோ எனக்கு ஊன்றுகோலாயிருந்தார். நெருக்கடியற்ற இடத்திற்கு அவர் என்னை கொணர்ந்தார். என் மீது அன்பு கூர்ந்ததால் அவர் என்னை விடுவித்தார். ஆண்டவர் எனது நேர்மைக்குரிய பயனை எனக்களித்தார். என் மாசற்ற செயலுக்கு ஏற்ப கைமாறு செய்தார். ஏனெனில் நான் ஆண்டவர் காட்டிய நெறியை கடைபிடித்தேன். பொல்லாங்கு செய்து என் கடவுளை விட்டு அகலவில்லை. அவர் தம் நீதி நெறிகளை எல்லாம் என் கண்முன் வைத்திருந்தேன். அவர் தம் விதிமுறைகளை நான் ஒதுக்கி தள்ளவில்லை. அவர் முன்னிலையில் நான் மாசற்றவனாயிருந்தேன். தீங்கு செய்யா வண்ணம் என்னை காத்து கொண்டேன். ஆண்டவர் எனது நேர்மைக்குரிய பயனை எனக்களித்தார். அவர் தம் பார்வையில் நான் குற்றமற்றவனாயிருந்தேன். ஆண்டவரே, மாறா அன்புக்கு மாறா அன்பராகவும் மாசற்றோருக்கு மாசற்றவராகவும் நீர் விளங்குவீர். தூயோருக்கு தூயவராகவும் வஞ்சகருக்கு விவேகியாகவும் உம்மை நீர் காட்டுகின்றீர். எளியோருக்கு நீர் மீட்பளிக்கின்றீர். பார்வையில் செருக்குற்றோரை நீர் தாழ்த்துகின்றீர். ஆண்டவரே, நீர் என் விளக்குக்கு ஒளியேற்றுகின்றீர். என் கடவுளே, நீர் என் இருளை ஒளியாக்குகின்றீர். உம் துணையுடன் நான் எப்படையையும் நசுக்குவேன். என் கடவுளின் துணையால் எம்மதிலையும் தாண்டுவேன். இந்த இறைவனின் வழி நிறைவானது. ஆண்டவரின் வாக்கு நம்பத்தக்கது. அவரிடம் அடைக்கலம் புகும் அனைவருக்கும் அவர் கேடயமாய் இருக்கின்றார். ஏனெனில் ஆண்டவரை தவிர வேறு கடவுள் யார்? நம் கடவுளை தவிர நமக்கு வேறு கற்பாரை ஏது? வலிமையை கச்சையாக அளித்த இறைவன் அவரே. என் வழியை பாதுகாப்பானதாய் செய்பவரும் அவரே. மான்களின் கால்களைப் போல் என் கால்களை விரைவாக ஓட செய்கின்றார். உயர்ந்த இடத்தில் என்னை நிலைநிறுத்துகின்றார். போருக்கு என்னை அவர் பழக்குகின்றார். எனவே வெண்கல வெள்ளையும் என் புயங்கள் வளைக்கும். ஆண்டவரே, பாதுகாக்கும் உம் கேடயத்தை நீர் எனக்கு வழங்கினீர். உமது வலக்கையால் என்னை தாங்கிக் கொண்டீர். உமது பரிவால் என்னை பெருமைப்படுத்தினீர். நான் நடக்கும் வழியை அகலமாக்கினீர். என் கால்கள் தடுமாறவில்லை. என் எதிரிகளை துரத்தி சென்று
நான் அவர்களை பிடித்தேன். அவர்களை அழித்தொழிக்கும் வரை நான் திரும்பவில்லை. அவர்கள் எழுந்தருளியிருக்க முடியாதபடி அவர்களை வெட்டி வீழ்த்தினேன். அவர்கள் என் காலடியில் வீழ்ந்தார்கள். போரிடும் ஆற்றலை நீர் எனக்கு கச்சையாக அளித்தீர். என்னை எதிர்த்தவர்களை எனக்கு அடிபணிய செய்தீர். என் எதிரிகளை புறமுதுகிட செய்தீர். என்னை வெறுத்தோரை நான் அழித்து விட்டேன். உதவி வேண்டி அவர்கள் கதறினார்கள், ஆனால் அவர்களுக்கு உதவுவார் யாருமில்லை. ஆண்டவரை நோக்கி அவர்கள் மன்றாடினார்கள், அவரோ அவர்களுக்கு பதிலளிக்கவில்லை. எனவே நான் அவர்களை நொறுக்கி காற்று அடித்து செல்லும் புழுதி போல் ஆக்கினேன். தெருசேரென அவர்களை எரிந்துவிட்டேன். என் மக்களின் கலகத்தினின்று என்னை விடுவித்தீர். பிறவினங்களுக்கு என்னை தலைவராக்கினீர். நான் முன்பின் அறியாத மக்கள் எனக்கு பணிவிடை செய்தனர். என்னை பற்றி அவர்கள் கேள்விப்பட்டவுடன் எனக்கு பணிந்தார்கள். வேற்று நாட்டவர்கள் என்னிடம் கூனி குறுகி வந்தார்கள். அந்நிய நாட்டவர் உள்ளம் தளர்ந்தனர். அரண்களிலிருந்து நடுங்கி வெளியே வந்தனர். ஆண்டவர் உண்மையாகவே வாழ்கின்றார். என் கற்பாரையாம் அவர் போற்ற பெறுவாராக. என் மீட்பராம் கடவுள் மாட்சி உருவாராக. எனக்காக பழிவாங்கும் இறைவன் அவர். எனக்கு மக்களினங்களை கீழ்ப்படுத்தியவரும் அவரே. என் பகைவரிடமிருந்து என்னை விடுவித்தவரும் அவரே. ஆண்டவரே, என் எதிரிகளுக்கு மேலாக என்னை உயர்த்தினீர். கொடியோரிடமிருந்து என்னை காத்தீர். ஆகவே பிறவினத்தாரிடையே உம்மை போற்றுவேன். உம் பெயருக்கு புகழ் மாலை சாற்றுவேன். தாம் ஏற்படுத்திய அரசருக்கு மாபெரும் வெற்றிகளை அளிப்பவர் அவர். தாம் திருப்பொழிவு செய்த தாவீதுக்கும் அவர் வழிமரபினருக்கும் என்றென்றும் பேரன்பு காட்டுபவரும் அவரே.